கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 119வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியாக சொல்கிறது, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். ஆம், இந்த நாளிலும் கூட தேவ மனிதனாகிய மோசேவிற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிற்கும் இடையே காணப்பட்ட ஒரு சில ஒற்றுமைகளை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக, மோசே பார்வோன் ஆட்சி காலத்தில் வாழ்ந்த ஒரு தேவ மனிதன். இயேசு கிறிஸ்து ஏரோது ராஜா ஆட்சி செய்த காலத்தில் வாழ்ந்தவர். மோசேயின் காலத்தில் பிறக்கின்ற ஆண் பிள்ளைகளை கொல்ல வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் பிறக்கின்ற ஆண் பிள்ளைகளை கொல்ல சட்டம் போடப்பட்டது. மோசேயின் காலத்தில் ஆவியானவர் முச்செடியில் அக்கினியாய் இறங்கினார். இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் ஆவியானவர் யோர்தான் நதிக்கரையில் புறாவை போல் இறங்கினார். மோசே 40 நாட்கள் உபவாசம் இருந்தார் பிரமாணத்தை வாங்க. இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் உபவாசம் இருந்தார் பிரமாணத்தை நிறைவேற்ற, பிசாசின் வல்லமைகளை அழிக்கும்படியாக. மோசே சீனாய் மலையில் பிரமாணத்தை வாங்கினார். இயேசு கிறிஸ்து கொல்கதா மலையில் பிரமாணத்தை நிறைவேற்றினார். மோசே செங்கடலை 2ஆக பிரித்தார். இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்தார். மோசே கற்பாறையை அடித்து தண்ணீரை கொடுத்தான். இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீராகவே இந்த பூமிக்கு வந்தார். மோசே ஜனங்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை வாங்கி கொடுத்தார். இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து ஜீவ அப்பமாகவே இறங்கி வந்தார். மோசே இஸ்ரவேலரை அடிமத்தனத்திலிருந்து விடுதலையாக்கவே வந்தார். இயேசு கிறிஸ்துவோ உலகத்தில் பாவ அடிமத்தனத்தில் வாழுகிற ஒவ்வொரு ஜனங்களையும் விடுதலையாக்கவே அவர் வந்தார். மோசேயின் காலத்தில் பாவத்திற்கு பரிகாரமாக ஆட்டுக்குட்டி பலியிடப்பட்டது. இயேசு கிறிஸ்துவோ பாவத்தை சுமந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டியாகவே இந்த பூமிக்கு வந்தார். மோசே தண்ணீரை மதுரமாக மாற்றினான். இயேசு கிறிஸ்து தண்ணீரை ரசமாக மாற்றினார். மோசே ஆடு மேய்க்கிறவனாகவே வாழ்ந்தான். இயேசு கிறிஸ்து ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிறவராகவே வாழ்ந்தார். மோசேயின் காலத்தில் தண்டனை பெரிதாக கருதப்பட்டது. இயேசுவின் காலத்தில் இரக்கமே பெரிதாக கருதப்பட்டது. மோசேயின் காலத்தில் மோசேயுடன் ஊழியத்திற்கு உதவியாக ஊரும் ஆரோனும் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவுடன் பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் ஊழியத்திற்கு ஒத்தாசையாக இருந்தார்கள். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானை நோக்கி அழைத்து வந்தான். இயேசு கிறிஸ்துவோ மனுக்குலத்தை உலகத்தின் பிடியிலிருந்து தூக்கி எடுத்து பரலோகத்தை நோக்கி பயணிக்கவே அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட இப்படிப்பட்ட வேதத்தின் மகத்துவங்களை நாம் அறிந்து கொள்வோம். இந்த உலகிற்கு சத்தியத்தை உரக்க எடுத்துச் சொல்வோம். ஆம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.